Hello friends, welcome to Channel Winnie Creations. இன்னைக்கு நாங்க எங்கட எர்த் மாதிரியே இருக்கிற பெனார்ட் பி ன்னு சொல்லப்படுற பிளானட்டை பத்தி டீடைலா பார்க்க போறோம். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூமியில இருந்து 58 ட்ரில்லியன் கிலோமீட்டர்ஸ் தூரத்துல இருக்க, அதாவது லைட் இயர்ஸ்ல சொன்னா 6 லைட் இயர்ஸ் தூரத்துல இருக்க பிளானட் தான் இது. இந்த பிளானட்டுக்கு சயின்டிஸ்ட் வச்ச பேர் பெனார்ட் பி. இதை சூப்பர் எர்த்னு சொல்கிறாங்க. இப்போ எங்களோட பூமி எடுத்துக்கிட்டால் சூரியனை தான் சுற்றி வருது. அதே மாதிரி அங்கேயும் ஒரு சூரியன் இருக்குது. அதோட பேர் தான் பெனார்ட் ஸ்டார். இந்த பெனார்ட் ஸ்டாரை ரொம்பவே சின்ன நட்சத்திரம்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு சொன்னால் சூரியனை விட 5 மடங்கு சிறியதாம் இது. இது பூமியிலேருந்து ரொம்ப கிட்ட இருக்க சிங்கிள் ஸ்டாரில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு விஷயம் இருக்கதை 2018 தான் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பெனார்ட் ஸ்டாரை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் ஒரு விஷயம் தெரிய வருது. இங்கே சூரியனை சுற்றி பிளானட்ஸ் எல்லாம் இருக்க மாதிரி அங்கே இந்த ஸ்டாரை சுற்றி ஒரு பிளானட் இருந்திருக்கு. அதுதான் பெனார்ட் பிங்கிற பிளானட். இதை GJ699ன்னு சொல்கிறாங்க. இந்த பிளானட் எங்களோட ஏர்த்தை விட 3 மடங்கு பெரியதான். இந்த பிளானட் ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. இதை சுற்றி ஐஸ் படலமாக இருக்கான். ஸோ இங்கே தண்ணி இருக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் தெரியும் பூமிக்கு நடு மையத்தில் நெருப்பு இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி இந்த பிளானட்டுக்கும் இருக்கான். இந்த பிளானட்டோட வெப்பநிலை எப்படின்னா -170 டிகிரி. ரெண்டாவது, இது பெனார்ட் ஸ்டாரை 233 நாட்களில் சுற்றி வருதான். கிட்டத்தட்ட பூமி சூரியனை 365 நாளில் சுற்றி வர்ற மாதிரி. இந்த பெனார்ட் ஸ்டார் சூரியனை விட 2 மடங்கு ஓல்டுன்னு சொல்கிறாங்க. அதாவது அதோட வயதை எடுத்துக்கிட்டால் 10 பில்லியன் வருடங்கள். அப்புறம் ரொம்பவே முக்கியமான விஷயம், இங்கே ஏலியன் மாதிரியே நிறைய உயிரினங்கள் வாழ சான்ஸ் இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த இடத்துல உயிரினங்கள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பெனார்ட் ஸ்டாரை பற்றியும் இந்த பெனார்ட் பி பிளானட்டை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வினித். பாய்.